இங்க வா. ஏய் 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 வாடா, அது நீதானா? இங்க வாடா, வாடா இங்க. ஏய் என்ன புறானே இல்லடா. ஏய் அடிக்க வராங்க. என்ன பாச்சு? என்ன ப்ரோ ஆச்சு ப்ரோ? திருச்சியில அது ஃப்ரீனா இது ஃப்ரீனா எல்லாத்தையும் ஏத்துக்கிறேன். இப்ப எவ்வளவு பெரிய கடையில ஒரு பீரா ஃப்ரீங்கிறா, எப்படி நம்புறது? இதுக்கு மேல வாழ உள்ள நானே உள்ள காட்டுறேன் அப்படின்னு நம்ம கூட்டு வந்த இடம் தான் திருச்சி தில்லைநகர்ல இருக்கிற மல்லிகா. சோ நம்ம மல்லிகால எல்இடி டிவி அண்ட் சூப்பர்பா இருக்கிற ஃப்ரிட்ஜஸ் அண்ட் கோடை காலத்துக்கு குளு குளுன்னு ஏசி, லாஸ்ட் ஒன் வாஷிங் மிஷின். சோ இதுல எந்த பொருள் நீங்க எடுத்தீங்கனாலும் இந்த வாட்ரோப் உங்களுக்கு ஃப்ரீயாவே கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஒன் டே ஆஃபர் மே 31 மட்டும் தாங்க. சோ மறக்காம திருச்சி மக்கள் எல்லாம் திருச்சி தில்லைநகர்ல இருக்கிற மல்லிகால போய் ஷாப்பிங் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க.